ஸோ பாருங்க, இந்த குட்டிக்கு வந்து இப்பதான் வந்து ஒரு 35 டேஸ் ஆகுது. அதுக்குள்ள வந்து அம்மா சொல்றாங்க, குழந்தைக்கு பயங்கரமா மூக்கடைச்சிட்டு இருக்கு, தூங்கும் போது இவ்வளோ நீளமா வந்து சளி வருது டாக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து வீட்ல யாருக்காவது சளி இருக்குதா என்னன்னு ஹிஸ்டரிய ப்ரோ பண்ணி கேட்கும்போது அம்மா என்ன சொன்னாங்கன்னா, குளிப்பாட்டுறதுக்கு ஒரு லேடி வருவாங்க, அந்த லேடி வந்து வாயில மூக்குல ஊதி சளி எடுக்கிறேன்னு பண்ணாங்க அப்படின்னு. ஸோ பாருங்க, நம்ம எவ்வளோதான் வந்து டெவலப் ஆனாலும் இன்னமும் வந்து இந்த பேட் சைல்ட் ரியரிங் ப்ராக்டிசஸ் இருந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் ரொம்பவே ஹார்ம்ஃபுல்லான ப்ரொசீஜர். ஸோ குளிக்கிறதுக்கு நீங்க ஸ்பெஷலா ஆளெல்லாம் யாரையுமே கூப்பிடாதீங்க. அம்மாவோ பாட்டியோ வீட்டிலேயே டக்குன்னு ஒரு ஃபியூ மினிட்ஸ்ல ஒரு குளியல் போட்டா போதும். இந்த மாதிரி வாயில மூக்குல ஊதும் போது நம்ம யார் ஊதுறோமோ நம்மளுடைய வாயில நம்மளுடைய மூக்குல என்னென்ன இன்ஃபெக்ஷன் இருக்கோ இது அவ்வளவும் அந்த குழந்தைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பிளஸ் குழந்தைங்களுடைய இம்யூனிட்டி கம்மியா இருக்கிறதுனால இதனால குழந்தைக்கு சிவியர் நிமோனியா கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிசஸ் கண்டிப்பா பண்ணாதீங்க.